Hi guys, இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்ன பாத்தீங்கன்னா ஹைதராபாத் லேயர் பிரியாணி. அதுக்கு என்னென்ன தேவை பாத்தீங்கன்னா ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி, 5 பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, 2 ஸ்பூன் தயிர். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், நம்ம சிக்கனை வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணோம் பாத்தீங்கன்னா இந்த புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே கைஸ், இப்போ சிக்கனை மேரினேட் பண்ணதுக்கு அந்த பேஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணோம், இந்த பேஸ்ட்டை எடுத்து நம்ம சிக்கன்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு 2 ஸ்பூன் தயிர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் உப்பு வரைக்கணும் பார்த்தீங்கன்னா, அதனால 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஊற வைப்போம். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட் மிக்ஸ் பண்ணி நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த சிக்கனை வந்து நம்ம 3 to 4 hours அப்படின்னா உங்களுக்கு 2 to 3 hours வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஊற வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கல ஒரு கண்டிஷன் இருக்கு. இதை வந்து நம்ம வந்து ஃப்ரீசிங்கில் வைக்கக்கூடாது. நார்மலாக வெஜிடபிள் வைக்கணும் பார்த்தீங்களா, அதில் வச்சு ஒரு 2 to 3 hours வச்சுட்டு நம்ம அடுத்தது பிரியாணி செய்யலாம். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம ஹைதராபாத் பிரியாணி செய்யறதுனால நம்ம வந்து அரிசியை வேக வச்சு செய்யலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து வேக வச்சுக்கலாம். இந்த அரிசியை வேக வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 75% நம்ம வேக வச்சா போதும். இப்போ நம்ம அரிசியை தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இலை, கொஞ்சம் பட்டை, லவங்கம் இதை வந்து அதில் போட்டுக்கலாம். இது ஊற்றின பிறகு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து அதில் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் ஏன் ஊற்றுறோம் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கோசம் இந்த எண்ணெயை நம்ம ஊற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் நம்ம சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா சாப்பாடு வேக சொல்ல கொஞ்சம் லைட்டாக அது உப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் போதும் கரெக்டாக. அந்த அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி இப்போ சாப்பாடு வந்து 3/4 பதத்துக்கு, அதாவது 75% வர அளவுக்கு வேக வச்ச பிறகு நம்ம எடுத்து தனியாக வடிச்சு வச்சுக்கலாம். அரிசி வந்து வேக வச்சாச்சு. பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான ஒரு ஸ்பெஷல் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா, ஒரு இலை, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் சோம்பு, 3 கிராம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், அப்புறம் ஒரு சின்ன தக்காளியும் கட் பண்ணி வச்சிருக்கேன், அப்புறம் 3 பச்சை மிளகாய். இது போதும். இதை போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். வதக்கி இது மாதிரி பேஸ்ட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சாச்சு. இதை அப்படியே வச்சுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1.5 கிலோ அரிசி எடுத்திருக்கேன், அதே மாதிரி 1.5 கிலோ கறி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 வெங்காயம் எடுத்துக்கோங்க. 6 வெங்காயம் வந்து இப்படி மாதிரி நீட்டாக இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இது கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம பட்டை, லவங்கம், மசாலா போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ அரிசி 1.5 கிலோ கறிக்கு இந்த பட்டை, லவங்கம் இது போதுமாக தான் இருக்கும். இதை நம்ம போட்டுக்கலாம். போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த பார்த்தீங்களா, இந்த லெவல் போதும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் கொஞ்சம் வதங்கிச்சு. இப்போ வந்து நான் வந்து 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து எல்லா பேஸ்ட்லையுமே சரி பச்சை மிளகாய் போட்டதுனால காரம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். 4 போட்டேன். இந்த பச்சை மிளகாய் போட்டு சொல்ல வந்து பச்சை மிளகாய் லைட்டாக கீரி போடுங்க, அப்புறம் கொஞ்சம் காரம் நல்லா இறங்கும். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 6 வெங்காயம் போட்டிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா 4 தக்காளி போட்டுக்கலாம். அது போதுமாக தான் இருக்கும். 4 பெரிய தக்காளி போட்டு வதக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் சால்ட் வந்து போட்டுக்கலாம். சால்ட் வந்து நான் 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாத்துலேயும் சால்ட்டை மிக்ஸ் பண்ணுறதுனால நம்ம 3/4 ஸ்பூன் போதும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக வந்து உப்பு பதமாக பார்த்துக்கலாம். சரி, இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரம் சேர்க்கவே இல்லை. காரம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேருங்க. ஏன்னா இதில் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா அரைக்கத்தில் எல்லாமே நான் பச்சை மிளகா போட்டதுனால காரம் வந்து கம்மியாகவே சேருங்க. காரம் 10 பற்றி நம்ம கடைசியாக கொஞ்சம், அதுக்கப்புறம் கடைசியாக காரம் கத்தலைன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணிக்கு சொன்ன பார்த்தீங்களா ஒரு ஸ்பெஷல் பேஸ்ட், அந்த பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சாச்சு. அந்த பேஸ்ட் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கும் கொஞ்சம் நம்ம எண்ணெயிலே வதக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் சிக்கனை வந்து மேரினேட் பண்ண பார்த்தீங்களா, ஊற வச்சோம் பார்த்தீங்களா, இது மாதிரி நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து அது பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி ஏற்கனவே தனியாக வேக வச்சதுனால தண்ணி அந்த லெவல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். இப்போ இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும், அதாவது முக்கா வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றினா போதும். ஏற்கனவே நிறைய கிரேவிலாம் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது, அதனால நம்ம 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிப்போம். 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு சிக்கன் கொஞ்சம் வேகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை வந்து தனியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் சிக்கன் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த சிக்கன் வந்து நான் ஏற்கனவே மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சேன் பார்த்தீங்களா. நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ஆரம்பிக்கு முன்னாடியே அந்த சிக்கன் எடுத்து வெளியே வச்சாதான் கொஞ்சம் ஸ்மூத்தாக நல்லா இருக்கும். அது கொஞ்சம் மறக்காம பண்ணிடுங்க. முடிஞ்சிச்சுங்க. இப்போ சிக்கன் ஓரளவுக்கு வெந்துடுச்சு, முக்காலுக்கு. இப்போ என்ன பண்ணாங்க, நம்ம ஹைதராபாத் லேயர் பிரியாணினால இந்த கிரேவி வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சிருவோம். சிக்கனை அந்த கிரேவி வந்து நம்ம தனியாக எடுத்துருவோம் ஃபர்ஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவியை தச்சு கொஞ்சம் கிரேவி மட்டும் விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அரிசி வடிச்சு உலர வச்சுருங்க பார்த்தீங்களா, அந்த அரிசி வடிச்ச சாதத்தை வந்து இது மேலே லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெடிச்ச அரிசி வந்து இது மேலே போட்டுக்கலாம். இப்போ வந்து சாதத்தை வந்து இப்படி போட்டாச்சு. இதுக்கு என்ன பண்ணோம், இது மேலே வந்து கொஞ்சமாக நம்ம கிரேவி வந்து ஊற்றிக்கலாம், சும்மா லைட்டாக. ஏன்னா முழு சாதமும் போடல, கொஞ்சம் சாதம் தான் போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் சாதம் இருக்கு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி ஊற்றிக்கலாம். இப்போ கிரேவி ஊற்றின மாதிரி இருக்கு. நம்ம சாதத்தை, மீதி இருக்க சாதத்தை வந்து அதில் போட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சாப்பாடும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி எடுத்து நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுங்க, ஃபைனலாக இருங்க. ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா புதினாவோ தூவிக்கலாம். தூவிட்டு இதை மூடிட்டு அது மேலே நெருப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இதை அப்படியே மூடிடலாம். மூடிட்டு இது மேலே நெருப்பு போட்டுக்கலாம், தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நெருப்பு போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்லிம்லேயே ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு நெருப்பு காயிற வரைக்கும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். முடிஞ்சிச்சு, நெருப்பை இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. என்ன பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் லேயர் பிரியாணி. இப்போ நம்ம அவ்வளோதாங்க, சுட சுட ஹைதராபாத் லேயர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.